ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வினோஸ் தாகர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கொள்ளு பருப்பை வச்சு ஒரு சூப்பரான சட்னியும் ரசமும் தான். இப்போலாம் மழை காலங்கிறதால சளிக்கு ரொம்பவே நல்லது இதுக்கு நம்ம தக்காளி யூஸ் பண்ண போகிறதில்ல. ஏன்னா தக்காளி ரேட்டும் இப்போ அதிகமாக இருக்குது. இதுக்கு அது தேவையும் இல்லை. இப்போ வாங்க ஃபஸ்ட்டு கொள்ளு பருப்பை க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இதில் கல் மண்ணெலாம் இருக்கும். இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நல்லா கழுவி வச்சுக்கணும். கழுவிட்டு குக்கரில் போட்டு நம்ம விசில் வச்சு ஃபஸ்ட்டு எடுத்துக்க போகிறோம். உப்பு போட்டு ஃபஸ்ட்டு குக்கரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை அவ்வளோ வச்சுக்கோங்க. நிறையவே வச்சுக்கோங்க. இதிலேருந்து வர தண்ணியை நம்ம சூப்பாகவும் கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. அதில் கொஞ்சம் பெப்பர் போட்டு உப்பு போட்டு அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ வாங்க அதுக்கு ஒரு பேஸ்ட்டு தயாரிக்கணும். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 10 வரமிளகா போட்டுக்கோங்க. ஏன்னா ரசத்துக்கும் நம்ம இதே தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் சட்னிக்கும் ரசத்துக்கும் சேர்த்து வரமிளகா போட்டுக்கோங்க. உங்கள் வரமிளகா காரமாக இருந்துச்சுன்னா குறைச்சிக்கோங்க, கம்மியாக இருந்தால் அதிகமாக போட்டுக்கோங்க. அப்புறம் பத்தாது. ஸோ அதனால தான் இப்போ அதுக்கப்புறமா 10 வரமிளகா போட்டு கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி போட்டுக்கணும். முழு கொத்தமல்லி, முழு தனியான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுவும் அந்த எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கினா போதும். அது வதங்கினதுக்கப்புறம் நம்ம பூண்டு ஒரு 5 பல் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பூண்டை வாசனை நல்லா பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இன்னும் ஒரு 6-7 பல் கூட சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு அதையும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா அதுவும் கொஞ்சம் எண்ணெயில் எல்லாம் மிளகா அந்த பூண்டு எல்லாம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா ஜீரகமும் மிளகும், ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1/2 ஸ்பூன் போட்டு அதையும் லைட்டாக வறுத்துக்கோங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா வறுக்கிறப்போ நல்ல வாசனை வரும். அதுவே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்ந்து அந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அதுக்கு கறிவேப்பிலை, பச்சை கறிவேப்பிலை இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை இருந்து நிறையவே ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா தான் இருக்கும், ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ அதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஆற வச்சு தட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம இது பேஸ்ட் அரைக்க போகிறோம். இதில் இதுதான் மெயின் ஒர்க்கே இந்த சட்னிக்கு. இதை நம்ம ரெடி பண்ணி ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு கொள்ளு பருப்பும் அதுக்கு இடையில் ரெடி ஆகிருக்கும். ஸோ அதையும் நம்ம எடுத்து வச்சு இனிமேட்டு அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், கொள்ளு பருப்பு ரெடி ஆகிடுச்சு. ரசம் அந்த கொள்ளு தண்ணியும் தனியாக எடுத்து வச்சுட்டேன், அந்த பருப்பையும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஒரு 3 விசில் விட்டால் போதும், நல்லா வெந்துடும். ரொம்ப குழன்னு வேகணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த கொள்ளு தண்ணியை நம்ம பிள்ளைங்களுக்கு சூப்பாக கொடுக்கலாம். சூப்பாக கொடுக்குறதப்போ நம்ம நல்லா சளிக்கு நல்லா கேட்கும். இப்போ நம்ம விற்கிற ரசத்தையும் நம்ம சூப்பாக எடுத்துக்கலாம். ஸோ அதனால இப்போ நான் ஃபஸ்ட்டு பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் பெப்பர் போட்டு இதை சூப்பாக கொடுத்துட போகிறேன். அதுக்கப்புறம் அந்த பருப்பையும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் எடுத்து வச்சுட்டு நம்ம ஈவினிங்கில் தாளித்து அவங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ஸோ இப்போ இந்த கொள்ளு பருப்பை வச்சு நம்ம 4 டிஷ் பண்ணலாம். ஒன்று சூப் பண்ணலாம், ஒன்று சட்னி பண்ணலாம், இன்னொன்று நம்ம தாளித்து கொடுக்கலாம், இன்னொன்று ரசம் வைப்போம், எல்லாமே பண்ணலாம். ஸோ அதனால் இது ரொம்ப ஈஸியானது கூட, ஹெல்த்தியானது கூட, சளிக்கு இந்த இதுக்கு ரொம்ப நல்லது. எங்கள் ஊரில் இப்போ நம்ம அதை அரைச்சி வச்சோம்ல, அந்த வறுத்து வச்சோம்ல, அதெல்லாம் இப்போ பேஸ்ட்டாக நல்ல இதுக்கு நம்ம 2 ஜார் யூஸ் பண்ணணும். இந்த வறுத்ததெல்லாம் அரைக்கிறதுக்கு சின்ன மிக்சியில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரே அடியாக தண்ணி சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போது இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதுதான் நமக்கு மெயின் பேஸே இந்த சட்னிக்கு, அந்த ரசத்துக்கு, 2க்குமே. ஸோ இதை நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொள்ளு பருப்பு இப்போ நான் தட்டில் போட்டு ஆற வச்சுட்டேன். அதை இப்போ பெரிய ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ பெரிய ஜாரில் கொள்ளு பருப்பு கொஞ்சம் அதில் தண்ணியும் இருக்கணும். அந்த கொள்ளு பருப்போட தண்ணியும் நம்ம இதுக்கு ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஆட் பண்ணி தான் இதையும் அரைக்க போகிறோம். ஸோ கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவைப்படுற அளவுக்கு அப்பப்போ நடுவில் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன், பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க. ஒன்றா தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா அது தெறிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து விட்டு அப்படியே அரைச்சிக்கோங்க. இது நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் தான் நம்ம அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் இதில் சேர்க்க போகிறோம்.
ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அடுத்தது இன்னமும் கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு, இன்னும் திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், இல்லைன்னா வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது குறன்னு இருந்தால். ஸோ நல்லா நைஸாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து குழந்தைங்களுக்கு நான் கொடுக்குறதால ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொஞ்சமாக காரம் போட்டு அரைச்சிக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து அந்த அரைச்ச வெள்ளையா அந்த பேஸ்ட் ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு, சின்ன வெங்காயம் 5-6 பல், ஒரு 8 நம்பர், அதுக்கப்புறம் வந்து பூண்டு ஒரு 8 நம்பர் அதையும் ஆட் பண்ணிவிட்டு, பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு, அதை ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு ஓட்டி அதை அவங்களுக்கு தனியாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ நாம் அதை எக்ஸ்ட்ரா அந்த பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, அதை போட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு அதையும் ஒரே ஒரு ஓட்டி எடுத்தால் போதும். ரொம்ப அரைக்கணும்னு இல்லை, ஏன்னா அது ஆல்ரெடி அரைஞ்சி தான் இருக்குது. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இதை கலக்கியாச்சு. ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அரைச்சி இதே கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க, அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதோ இந்த மாதிரி அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் காரம் கம்மியாக எடுத்து வச்சுட்டேன். ஸோ இதில் வந்து குழந்தைங்களுக்கும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க, காரம் இல்லாமல் வேணும்னா. அதுக்கப்புறம் நமக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதை வந்து இப்போ பேஸ்ட் போட்டு நல்லா கலக்கி விட்டு நீங்கள் டேஸ்ட் செக் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா நீங்கள் உப்பு பத்தலைனாலோ இல்லை காரம் பத்தலைனாலோ அதுக்கப்புறமா போட்டு ஒரே ஒரு ஓட்டுங்க. ஏன்னா அந்த பச்சையாக இருக்க அந்த வெங்காயம் அந்த பூண்டு அதுதான் இதில் டேஸ்ட்டு, கருவேப்பிலை அதுதான் இதில் டேஸ்ட்டு. செம்மையாக இருக்குது, சாப்பாட்டு கூட நல்லெண்ணெயில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் சளிக்கும் ரொம்ப நல்லது. எங்கள் ஊர்லலாம் சளி பிடிச்சா ஃபஸ்ட்டு அதை தான் சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து ரசம் வைக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, அதுவுமே இது கூடயே போட்டு கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் கொள்ளு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மீதி இருக்க கொள்ளு தண்ணி இதிலே ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த கொள்ளு தண்ணி, புளி தண்ணி, அப்புறம் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இப்போயே கலந்துருங்க. இது கூட கல்லுப்பு கலந்துருங்க. சிம்பிள் தாங்க, ரொம்ப சிம்பிள் ரசம். அந்த பேஸ்ட் மட்டும் இருந்துட்டால் போதும், நமக்கு வந்து சட்னி ஈஸியாக ரெடி ஆயிரும், ரசமும் ஈஸியாக ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், அந்த பேஸ்ட்டையும் அந்த ரசத்து கூட போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ அப்படியே கலந்துட்டு கல்லுப்பும் போட்டு கலந்துட்டு ஜஸ்ட்டு ஒன்றுமே இல்லைங்க, தாளித்து விட்ற வேலை தான். ஃபஸ்ட்டு வடை சட்டி வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம இந்த கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ இதை அப்படியே போட்டுருவோம். ஏன்னா இதில் நம்ம மிளகு, சீரகம், பூண்டு எல்லாமே ஆட் பண்ணியிருப்போம். ஸோ எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண தேவையில்லை. வரமிளகா, கொத்தமல்லி எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. இதுவே நமக்கு வந்து எல்லாமே சரியாக இருக்கும். காரம் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து வச்சுட்டு இதை அப்படியே கரைச்சி விட்டு அப்படியே தாளித்து ஊற்றி கொதிக்க நல்ல நுரக்கட்டி எடுத்திங்கன்னா கொள்ளு ரசம் ரெடி ஆயிடும். கொள்ளு சட்னியும் ஈஸி தான், கொள்ளு ரசமும் ஈஸி தாங்க. அந்த ஒரு பேஸ்ட் மட்டும் நீங்கள் ஒன்றுமே இல்லை, அதுவும் சிம்பிள் தான். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். அதை வறுத்து அரைச்சி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா இதை நீங்கள் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அப்புறம் நீங்கள் கொள்ளு சூப் வந்து குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே குடிக்கலாம், எல்லாருமே குடிக்கலாம். அதே மாதிரி இதுலேயும் வந்து எல்லாமே போட்டிருக்கிறதால இந்த கொள்ளு ரசத்தையுமே நம்ம சூப்பாக எடுத்துக்கலாம். ஸோ சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். அதே இப்போ உடம்பு சரியாதவங்களுக்குலாம் இது வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வாய்க்கு நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், திருப்பி உங்கள் வீட்டில் எல்லாம் செய்ய சொல்லுவாங்க. ஸோ இப்போ பாருங்கள், ரசம் நல்லா பொங்கக்கூடாது, கொதிக்கக்கூடாது, அந்த நுரை மட்டும் நல்லா கட்டி வரணும். அவ்வளோதான், அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடுறோம். அவ்வளோதாங்க, ரசம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுதாங்க சூப்பரான ஒரு சட்னி, ஒரு கொள்ளு சட்னி, சூப்பு, கொள்ளு பருப்பு நம்ம தாளிச்சிக்கலாம், கொள்ளு ரசம் எல்லாமே ரெடி ஆயிருங்க. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சூப்பரான கொள்ளு பருப்பு, கொள்ளு ரசம் ரெடி.